சுவாமியே சரணம் ஏசப்பா. இதை சொல்றதுனால ஐயப்பனும் கோச்சிக்க மாட்டாரு, ஏசுனாரு கண்டிப்பா சந்தோஷம் தான் படுவார்னு நினைக்கிறேன். அப்படி தப்பா இருந்திருந்தா இது ஏசுனார் சொன்ன கான்செப்ட் தான். உங்களுக்கு அன்பு பிறந்துருச்சுன்னா அதை உடனே வெளிக்காட்டுங்க. அப்படி சம்பந்தப்பட்டவங்க எடுத்துக்கலாம் மன்னிப்பு கேட்டுருங்க. சோ தப்பா இருந்தா சாரி அண்ட் இனிய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள். இப்ப மட்டும் இயேசுனார் உயிரோட இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா அவருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இந்நேரம் ஓட்டே போட வச்சிருப்பாங்க போல. தமிழ்நாட்டு அரசியல்ல அவ்வளவு பரபரப்பா இருக்காரு, பரவாயில்ல. ஆனா அவர் பண்ண ஒரே ஒரு அரசியல் அன்பை நிலநிறுத்துறது மட்டும்தான். அதுல நான் கத்துக்கிட்டது ஒண்ணு, நமக்கு ஒரு நபர் மேல அன்பு, அது ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல நம்ம அண்ணன் தம்பி யாரா இருந்திருக்கலாம், அவங்கள்ட்ட உடனே எந்த ஒரு ஈகோவும் இல்லாம எந்த ஒரு கூச்சம் இல்லாம அவங்க தப்பா எடுத்துக்குவாங்களோ அதெல்லாம் நினைக்காம உடனே கொடுத்துடணும். அப்படி அவங்க எடுத்துக்கலையா அந்த இடத்துல சாரின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடணும். இது வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிட்ட ரீசெண்டா. தேங்க்யூ ஃபார் லெசன்ஸ் ஜீசஸ். இன்னொன்னு, சாமியே கும்பிடாதவங்களுக்கு அவர் ஒரு மோட்டிவேஷனா சொல்லியிருக்காரு, சாரி பண்ணியிருக்காரு. இன்ன வரையிலும் அவர் பிறந்த வருஷம் தான் நம்ம டேட்டா கொண்டாடுறோம். லவ் யூ ஆல்.